yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever. ஹே ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிசி ஆஸ்பிரண்ட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பிசி பில்ட் பண்ண போறோம். நானே பார்த்தீங்கன்னா அமேசான் ஃபிளிப்கார்ட்ல ஒரு பொருளையும் வாங்கியிருக்கேன். எப்பப்பெல்லாம் ஆஃபர் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஒன்னொன்னா வாங்கி இப்போ மொத்தமா கம்மியான பட்ஜெட்ல எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பட்ஜெட் குறைச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பண்ற பிசி நம்ம ஒரு கடையிலயோ இல்லைன்னா ஒரு ஸ்டோர்லயே போய் பண்ணா கிட்டத்தட்ட வந்து 32,000 இருந்து 34,000 வரும். ஆனா நான் கிட்டத்தட்ட ஒரு 24,500 முடிச்சிட்டேன் என்னோட மொத்த பட்ஜெட்டையுமே. எல்லாமே நான் போட்டிருக்கு எல்லாமே ஒரு ஹை-எண்ட் காம்பனன்ட்ஸ் தான் போட்டிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா நான் வந்து இப்போ ஸ்ட்ரீம் பண்ண போறேன். இப்போ இதே சேனல் தான், இதுலேயே நான் ஸ்ட்ரீம் பண்ணலான்னு இருக்கேன். டிஎன்பிசி நான் படிக்கிறது அப்படியே ஸ்ட்ரீம் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீம் பண்றதுக்காக ஒரு நல்ல பிசி நானே பண்ணலான்னு இன்னும் நான் பண்ணல, இப்போ பண்ண போறேன். ஸோ நான் எப்படி பண்றேன் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இது வரைக்கும் நான் பிசி பில்ட் பண்ணதும் கிடையாது, அதை பத்தி எனக்கு நாலேஜும் கிடையாது. பட் ஆனால் நானே பண்ணலாம் தான் இறங்கியிருக்கேன். ஸோ லேப்டாப்ல நோண்டி இருக்கேன், உள்ள உள்ளதெல்லாம் கழட்டி எல்லாத்தையும் ஹார்டிஸ்க்கு கழட்டுறது, ரேம கழட்டுறது மாத்தி மாத்தி போட்டு பார்த்துருக்கேன். பட் ஆனால் இது வரைக்கும் நான் பிசி பத்தி எந்த அளவுக்கு நாலேஜ் எதுவுமே கிடையாது. நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். ஸோ மதர் போர்டு, எஸ்எம்பிஎஸ், ரேமு, அடுத்தது ப்ராசஸர் AMD Ryzen 5 5600 GT, அடுத்தது SSD, அடுத்து பார்த்தீங்கன்னா கேபினட் ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து, அடுத்தது மவுஸும் கீபோர்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து தான் வாங்கியிருக்கேன். மவுஸு கீபோர்டும் ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து மானிட்டர் பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ல இருந்து வாங்கியிருக்கேன். எல்லாமே ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் உள்ளதுதான். ஸோ இதுல தான் நம்ம இப்போ ரெகுலரா டெய்லி 10 to 15 மணி நேரம் ஸ்ட்ரீம் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக ஒரு பிசி ரெடி பண்ண போறேன். ஸோ இப்போ பிசி ரெடி பண்றதுக்கு எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் இது கேபினெட் ஆன்டி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து எலைட் 1100 கேபினெட். இது பார்த்தீங்கன்னா ஒரு RGB 4 ஃபேன் உள்ள ஒரு நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ உள்ள கேபினெட். உள்ளத்துல இதான் பெஸ்டா இருந்துச்சு. ஸோ அதுக்காக இந்த கேபினெட் வாங்கியிருக்கேன். ஸோ அதை கீழே எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது மதர் போர்டு MSI B450A Pro Max 2. இது பார்த்தீங்கன்னா வந்து பயஸ் அப்டேட் பண்ணி வருமா, ஸோ அதனாலதான் இது வாங்கினேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நனைஞ்சு வந்துருந்துச்சு. இதுக்கு நான் அமேசான்ல ரிட்டர்ன் கேட்டிருக்கேன். பட் ஆனால் அவங்க என்ன பண்றானுங்க எது பண்றாங்கன்னு தெரியல. ஒரு மாசம் மேல ஆயிட்டு எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அதனாலதான் இப்ப நான் வேலைக்கு ஆகாது, இப்போ என்னன்னு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிசி பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது SMBS. இது வந்து கூலர் மாஸ்டர்ல 550 V3. இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலு. இதுலதான் வந்து இந்த மதர் போர்டுக்கான 4-pin CPU சாக்கெட் இருக்கும். மற்றது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா 8-pin தான் இருந்துச்சு 450 வால்ட்ல. அதனால இது வாங்கினேன். அது மட்டும் இல்லாம நம்ம 10 to 15 மணி நேரம் பண்றதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல SMBS இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ப்ராசஸர் தான் முக்கியமானது. இதுதான் வந்து மெயினே. இது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு பிரைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த CPU வாங்கினேன். AMD Ryzen 5600 GT. இது ஒரு பெஸ்ட் ப்ராசஸர். ஒரு நான் வாங்கினது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஷாக்காயிடுவீங்க. ஸோ பிரைஸ பாத்தீங்கன்னா வெறும் 6,400 வாங்கினேன். உங்களுக்கு வேணா நான் அட்டாச் பண்றேன் எல்லாத்தையும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 6,400. கார்டு ஆஃபர் எல்லாம் சேர்த்து 7,080 வந்துருச்சு. பெஸ்ட் ஆஃபர்ல ஒரு எனக்கு நல்லா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங்கான பிரைஸ் தான் வாங்கினேன். உங்களுக்கே கேட்க ஷாக்கிங்கா தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 7,000 வாங்கினேன். இது கடையில போய் வாங்கினாலும் 11,000 இருந்து 12,500 வரைக்கும் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். பட் ஆனா வெறும் 7,000 வாங்கினேன். அடுத்து ரேம் Crucial Vengeance 16GB DDR4 ரேமு. இது பார்த்தீங்கன்னா வந்து 3600 மெகாஹெர்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த Crucial Vengeance 16GB ரேமு. இதுதான் உலகத்துல பெஸ்ட் ரேம்னு சொன்னாங்க. Crucial Vengeance ரேம் தான் பெஸ்ட் ரேம் சொன்னாங்க. அதனால தான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா WD-யோட ப்ளூ SN 5500GB SSD. என்கிட்ட ஒரு ஹார்ட் இருக்கு, அதனால நான் வந்து 500GB போதும்னு சொல்லிட்டு என்னோட பட்ஜெட்டை முடிச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் பிரைஸ் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ஆல்ரெடி உங்களுக்கு பிரைஸ் சொல்லிட்டேன். ப்ராசஸரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கார்டு ஆஃப் எல்லாம் போக 6,400. பட் ஆனா கார்டு ஆஃப் எல்லாம் சேர்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட 7,080 சம்திங். அது எவ்வளவு கரெக்டா தெரியல, ஆனா 7,000. இது 7,000. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து 3,400 500GB WD ப்ளூ. அடுத்து இது பாத்தீங்கன்னா வந்து Crucial Vengeance 3600 மெகாஹெர்ட்ஸ் 14GB ரேம். பாத்தீங்கன்னா 3,600 சம்திங். மதர் போர்டு கிட்டத்தட்ட 4,400 சம்திங்னா 4,700 தெரியல, 4,700 வச்சுங்க, 4,700 சம்திங். இது பாத்தீங்கன்னா SMBS 4,000. SMBS உள்ளத்துல பெஸ்டா போட்டிருக்கேன் 4,000. அடுத்தது பாத்தீங்கன்னா கேபினெட் 1,700 1,699 கேபினெட். அடுத்தது கீபோர்டு வந்து 650.
மானிட்டர் வந்து 2000 ரூபாய். இதான் நான் வாங்கின மொத்த பிரைஸ். மானிட்டர் இங்க இருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஸ்கிரீன்ல. அதை ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மதர் போர்டு அன்பாக்சிங் பண்ணுவோம். இது வரைக்கும் எதுவுமே பிரிக்கல. மதர் போர்டை பிரிக்க போறேன் காய்ஸ். பிரித்து விட்டு இதான் பாத்தீங்கன்னா MSI B450 Pro Max 2 மதர் போர்டு. இது பயாஸ் அப்டேட் பண்ணி வந்துட்டு சொன்னாங்க, அதனால இது வாங்கினேன். ஸோ மதர் போர்டு இருக்கு உள்ள. நான் இது மேல வச்சுக்கிறேன். மதர் போர்டு பாக்ஸ் ஃபுல் என்ன இருக்குன்னு ஒரு அட்டை இருக்கு. இது சாட்டா கேபிள் நினைக்கிறேன், ஒரு சாட்டா கேபிள் இருக்கு. அது வந்து ஐஓ அந்த கேபினெட் பின்னாடி சொல்ற இது இருக்கு. அடுத்தது இது என்ன நட்டுன்னு தெரியலையே. இது ஏதோ ஒரு நட்டு இருக்கு காய்ஸ், என்ன நட்டுன்னு தெரியல இது. அடுத்தது புக்லெட் இருக்கு. அவ்வளவுதான் மதர் போர்டு பாக்ஸ்ல இருக்கு. இதை தூக்கி நான் உரமா வச்சிடறேன். ஐயோ, இதை வச்சுதான் பில் பண்ணுமா காய்ஸ், மறந்துட்டேன். அதுக்குள்ள பொருள்லாம் எடுத்து வச்சிடறேன். நான் படிச்சு பார்த்தா பில் பண்ணணும். கீழே வச்சு இது மேலதான் வச்சு பில் பண்ண சொன்னாங்க. ஒரு மதர் போர்டு அன்பாக்சிங் பண்ணலாமா? வேற எந்த துணி என்கிட்ட இந்த துணியை கூட இப்ப போயிடுச்சுலாம் நான் நினைக்கிறேன். கிளீன் பண்றதுக்காக ஒண்ணு வச்சிருக்கேன், அதை எடுத்து நானே கிளீன் பண்ணிக்கிறேன். இதை தனியா வாங்கினேன் 50 ரூபாய். இப்ப நான் பிரிக்க போகிறேன். மதர் போர்ட் நானே போட்டிருக்கு. எங்கேயாவது பட்டுக்கான்னு பாக்குறேன், அதான் லைட்டா பயமா இருக்கு. சிபி எஸ்எம்டிஎஸ் போட்டு போயிட்டுனா இதுல பாத்தீங்கன்னா 2 RAM ஸ்லாட் இருக்கு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ஒரு நல்ல மதர் போர்டு இதான், பெஸ்ட் மதர் போர்டு இதான். ஒரு நல்ல VRAM இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மதர் போர்டு அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அடுத்தது ப்ராசஸர் தான் அன்பாக்சிங் பண்ணணும். ப்ராசஸர் வெறும் 7000 வாங்கினது. அதுக்குலாம் ப்ராசஸர் AMD Ryzen 5600 GT. இது அன்பாக்சிங் பண்ண போறேன். அன்பாக்சிங் பண்ணிட்டேன். நடக்குது கையில எனக்கு. गाइस ப்ராசஸர் गाइस நர்வஸா இருக்கு गाइस எனக்கு. ஒரிஜினல் தான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்றேன். ஒரு புக்லெட் இருக்கு, அதையும் கீழே கூட்டுறேன். எலிமெண்ட் சீட்டு என்னது, இம்பார்ட்டன்ட் பீஸ் ரீடு போட்டிருக்கு. AMD Ryzen 5000 series desktop processor BIOS update being installed. ஏதோ போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. BIOS அப்டேட் பண்ணதுன்னு சொல்றாங்க நினைக்கிறேன். அடுத்தது ஸ்டாக் கூலர் தான் யூஸ் பண்ண போறேன். அடுத்ததுக்கு கூலர் நான் வாங்கினேன், திருப்பி அது ஏதோ ஆயிட்டு அதனால ரிட்டர்ன் போட்டேன். ஸ்டாக் கூலர் गाइस எப்படி மாட்டணும் கூட தெரியாது. ஆமா गाइस, தெர்மல் பேஸ்ட் இதுலயே வருது, ப்ரீ இன்ஸ்டால்டா. தெர்மல் பேஸ்ட் இருக்கு இல்லையே, தெர்மல் பேஸ்ட் இருக்கு. உங்களுக்கு தெரியுதானு தெரியல, தெர்மல் பேஸ்ட் இருக்கு. ப்ராசஸரை மாற்றணும், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ராசஸர் அன்பாக்சிங் பண்ண போறேன். பயமா இருக்கு எனக்கு. போனா மொத்தமா போயிட்டு சொல்லுவாங்க. ப்ராசஸர் गाइस வெயிட்டா இருக்கு நல்லா.
சொல்லி ஒரு அம்புக்குறி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அம்புக்குறியை இதை எடுத்துணுமா போட்டா இதுல ஒரு அம்புக்குறி இருக்கு. அதுல அம்புக்குறி கைஸ் நடுவுல வீடியோ ஸ்டாப் ஆயிட்டு கேமரால எடுக்கலாம், டிஎஸ்எல்ஆர் கேமராங்கிறதுனால 13 நிமிஷத்துலயே ஆஃப் ஆயிட்டு எப்படியோ ப்ராசஸரை மாட்டிட்டேன் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் பர்ஃபெக்டா தான் மாட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு மாட்டும் போது கரெக்டா வீடியோ ஆஃப் ஆயிருக்கும். இப்போ வந்து ஸ்டாக் வேற வந்து வைக்கணும், அதோட நட்டெல்லாம் கழட்டிடணும். அப்புறம் தான் சொன்னாங்க வந்து இதுல ஒரே ஒரு NUMA போட்டுக்கலாம். கையில ஆடுது எனக்கு அந்த அளவுக்கு கையில ஆடாது. ஃபர்ஸ்ட் டைம் பில்ட் பண்றேன்னா அதனால பயம். என்னதான் 2 வாட்டி நம்ம ப்ராசஸரை கரெக்டா இருக்கான்னு வச்சு பார்த்துட்டு தான் வச்சேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. பண்ணி பார்த்தோம். நான் கை ரேகப்பட்டிருக்கேன். நீங்க வந்து ஒரு ஏர் கூலர், நல்ல ஏர் கூலர் போட்டுருங்க, அதான் பெஸ்டா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து தர்ம பேஸ்ட் ஓகேவா? எங்க தர்ம பேஸ்ட் கொஞ்சம் மட்டும் போட்டு கூலர் மாஸ்டர் தர்ம பேஸ்ட் அக்கா நான் வாங்கினது பாருங்க. நீங்க ஒன்று தான் போட்டிருக்கேன். எந்த திசையில் வைக்கணும்னு தெரியுது. கரெக்டா ஓட்ட இருக்காது கைஸ். ஸ்ப்ரிங் இருக்கு. பேசி சொல்லலாம் தெரியும். அதெல்லாம் ஸ்ப்ரிங் இருக்கு. என்ன ஓட்டுறீங்க? ஒரு கருத்து பயமா இருக்கு. பட்டாம்பி அதாவது ப்ளஸ்ல வந்து திரும்ப சொன்னாங்க எல்லா விஷயத்தையும் இப்படி வளருது. உடனே திரும்ப
லைட் பண்ணிட்டேன். இது எங்க சொல்றதுன்னு தெரியல. CPU ஃபேன் என்னன்னு பார்த்தீங்க இதில் சொல்லுங்க. எந்த பக்கம் சொல்லுவோம் தெரியல. ஏதாவது பெரிய ஏதாவது நாய்க்கா நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கும். சிபி ஃபேன் உங்களை சொல்லிட்டேன். அடுத்தது ரேம். அதை பற்றி சோசியல் வெஞ்சன்ஸ் ரேமை இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். அன்பாக்சிங் பண்ணுறேன். புக்லெட் கீழே இருக்கு. வேறு எதுவும் இல்லை. வெறும் புக்லெட்டு ரேம் அந்த பக்கம் இருக்கு. ஐஸ் ரேம் ஆஃப் பண்ணி குழம்பு ரேம் கைஸ் எப்படி மாற்றம் கூட தெரியாது. ரெண்டு எதுனா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். முன்னாடியே மாற்றோம். கரெக்டாக மாட்டீங்கன்னா கரெக்டாக உட்காந்துருக்காது. இப்போ வந்து M.2 போடுறதுக்கு நட்டு வந்து தனியாக கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக M.2 எடுக்கும்போது ஆஃப் ஆகிட்டு திருப்பி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். நேரம் வச்சு M.2 SSD WD ப்ளூ இதுக்கு வந்து தண்ணிகள் நனைஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பாக்ஸுக்குள்ள ஒரு டூர் இருக்குண்ணே. அது M.2 அதிலே போட்டிருக்காங்க. M.2 லாக்கர்னு போட்டிருக்கேன். எனக்கு தெரியுதாங்க தெரியல. ஏன்னா ஃபோட்டோ ஒப்பாச்சு பண்ணுறேன். பார்க்க மாதிரி தான் இடம் பார்க்கணும். M.2 வந்து சொல்லிடும் 1 GB எனக்கு போதும். இது M.2 தான் போட முடியும். அதான் போட்டேன். குட்டி ஸ்க்ரூ தேவை இருக்கு.
அப்போ நண்பர்களே என்ன என்ன வந்துச்சு இந்த நட்டை வச்சுதான் நினைக்கிறேன். நல்லா வாழ்ச்சுட்டேன். மட்டாச்சு நான் மட்டாச்சு இந்த வேலை முடிஞ்சுட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் நினைக்கிறேன் இல்லை நான் மட்டும் இன்னும் வீட்டு வாங்க வச்சோம்னா அதை எடுத்து கொடுத்தோம். இதில் வந்து இந்த பத்திரமா வச்சு நம்புறவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்திரமா வச்சுருக்கோம். எங்கள் அப்பா உழைப்பு வச்சுருக்கோம். இப்போ எஸ்எம்பிஎஸ் தான் ஓப்பன் பண்ணணும். இந்த எஸ்எம்பி இருக்கிறதுல தான் வைக்கிறேன். எஸ் இது என்ன இருக்கு? கேபிள் ரெக்கமெண்டேஷன் புக்லெட் படிப்போம். பவர் கேபிள் ஏதோ வந்து எஸ்எம்பிஎஸ் SMBS பெஸ்ட் SMBS ஆஃப்னு நினைக்கிறேன். கொண்டாடுறேன் சிபிக்கு ரெண்டா கழட்டலாம். ஆனாலும் கழட்ட முடியல. 2 சிபி இருக்கு. இதுதான் பண்ணுவோம்னு நினைக்கலாம். எடுத்து வர மாச்சுட்டு கேபினட் அன்பாக்சிங் ஃபர்ஸ்ட் டைம் ஷாக் அடிக்கணும். இந்த கவரு பத்திரமா கூரையில் இருந்தா அந்த கவரை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். கேபினட் பேப்பரை சுத்தமாக வேணாம். இதுக்கு மேலே வச்சு ஒரு இது கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் பேனலையும் இது டெம்பர் கிளாஸ் கிடையாது கைஸ். நான் டெம்பர் கிளாஸ் நினைச்சேன். சும்மா வந்து ஒரு அக்ரிலிக் ஷீட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால பயப்பட தேவையில்லை. அந்தளவுக்கு டைட்டாக வந்து இந்த பேக் பண்ணும். டெம்பர் கிளாஸ் அந்த பயப்பட தேவையில்லை. வீடியோ வர 10 நிமிஷம் ஆஃப் ஆகிடுது.
அந்த மாதிரியா ஒன்றுமே தெரியாமல் ஃபில் பண்ணி வந்தீங்க. அப்புறம் இங்கே 2 நட்டு இருக்குது. இந்த காலத்தில் இந்த பக்கத்தில் உள்ளது ஓப்பன் பண்ணிடலாம். இந்த நட்டு இருக்கு. வந்து ஃபேனில் கழட்டிட்டேன். கீழே இருக்கு. ஒயர் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ண தெரியாது. இருந்தாலும் எதுவும் பண்ண முடியும். நட்டு தேவைப்படும். உனக்கு தெரியல எனக்கு எங்கே வயல எந்த பக்கம் விட்டு எந்த பக்கம் வெளியே எடுக்குமே தெரியல. நான் கீழே செய்யறேன். பறந்து போச்சு. நான் ஆல்ரெடி ஒரு ஃபேன் ஆட்டை போட்டு வச்சிருக்கேன். அந்த ஃபேன் என்கிட்ட ஒரு ஃபேன் இருக்கு. இதை வந்து நான் எக்ஸ்ட்ரா ஃபேனாக மேலே யூஸ் பண்ண போறேன். என்ன பண்ண சுத்தம்னு தெரியல. லோகோ இருக்கிறது ஆப்போசிட்ல இருக்கு. இதை வந்து எப்படி மாற்றி இதான் வந்து USB 3.0 ஒயரு. இது எல்லாமே வந்து 2 பேனலோட ஒயரு. RGB ஃபேன் ஒயரு எல்லாத்தையும் முடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அவுத்துட்டு அது எல்லாத்தையும் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று கனெக்ட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இதான் கைஸ் வந்து ஃபேனோட, இது வந்து ஃபேனோட அடாப்டரு. இது வந்து RGB லைட்டுக்கான அடாப்டரு. அதே மாதிரி இங்கே ஃப்ரெண்டில் 3 இருக்குல்ல, அதே மாதிரி ஃப்ரெண்டுக்கும் எஸ்எம்பிஎஸ் உள்ள வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் அதை வைக்காம ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன். இதே கழட்டிட்டு ஒயரை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் கைஸ் ஃபேனுக்கு அடுத்தது RGB. உங்களுக்கு ஜிபி போதாதான், இருந்தாலும் போய் காசு இல்லை. நாலு +5 ஃபேன் வச்சிருக்கேன். எஸ்எம்பிஎஸ் சொல்லி சேர்த்தா 6 ஃபேனு. இது போதும். ஏசியே கூட தேவையில்ல. பிசிக்கு வந்து ஏசி தேவையா கண்டிப்பாக அப்படின்னு அவன் சொல்லியிருந்தா. நல்லா ஒரு 10-15 பிசி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏசி தேவை. ஒரு பிசி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஏர் கூலர் மட்டுமே வாங்கி மாட்டிக்கிட்டாலே போதும், ஷாக் கூலர் இல்லாமல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ப்ராப்ளம் இல்லை தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஃபேனை கழட்டி கிடையாது நல்லதுன்னு நினைக்கிறேன். கடைசியில் கழட்டிக்கிறேன். ஒரு ஃபேனை மட்டும் நான் கழட்டிக்கிறேன். மற்ற எல்லாமே முக்கியம். ஒன்றும் தெரியாது ஏன்னா அர்த்தமா அதையும் பண்ணிருக்கேன். இதெல்லாம் எதுக்கு கழட்டேன்னா, அங்கே ஒரு நட்டு இருக்கு மதர் போர்டு. இந்த நட்டை போடும்போது இருக்கும். அதனால தான் இதை கழட்டில இங்கேருந்து வீடியோ எடுத்து காமிப்பேன். சொல்லுங்க. வந்து மதர் போர்டை வச்சு ஐஓ ஷீல்டை வச்சு மாட்டிட்டு ஐஓ ஷீல்டு இது வந்து மடக்கிற விட சொன்னாங்க. இது நட்டுலாம் தேவையில்லையா? மாட்டினாலே சொன்னாங்க. அது ஒன்றுமே தெரியாது. சொல்றேன் மலைச்சோம்னா எந்த பக்கம் வெளியே வைக்கணும் எல்லாம் ஒன்றுமே தெரியாது.
கை வச்சுக்கிட்ட மாட்டிட்டேன். தெரியுதா? எங்க தம்பிலாம் வளர்த்து விடுங்க, எப்படி வளர்த்துறது, ஏன் வளர்த்துறது ஒண்ணுமே அது. அது வந்து நான் கரெக்டாக தான் பண்ணுவேன் நினைக்கிறேன். இது மேலே அப்படியே வரல. பார்த்தீங்கன்னா எல்லாம் உழையும். இது வந்து யூஎஸ்பி கேபிள், ரெண்டு பேனல் வருது. இது வந்து இந்த இடத்த வழியா இதில் இதுவும் ஒரு பேனல் வருது. எல்லாத்தையும் ஒரே ஓட்டாலே வெளியே எடுத்து வைக்கணும். அடுத்தது இந்த இந்த பக்கம் வந்து வெளியே வரணும். ஃபேனு கீழே இருக்கணும். இந்த லோகோ வந்து வெளியே இருக்கணும். அவ்வளோதான், மாட்டியாச்சு. எல்லாத்துல நான் காஸ்ட்லியாக போட்டது தெரியுமா? எஸ்எம்பிஎஸ் தான் நல்லா காஸ்ட்லியாக போட்டிருக்கேன். ஏன்னா நான் 10 மணி நேரம் 15 மணி நேரம் ஸ்ட்ரீம் பண்ணலான்னு இருக்கேன்னா. என்ன ஸ்ட்ரீம் பண்ண போறீங்க? பைக்கதே ஸ்ட்ரீம் பண்ணலான்றேன்டா. வேற அவ்வளோதான். கண்டக்ட் பண்ணுறதா? கேமரா தான் இல்லை, வெப் கேமரா வாங்கி கூட வாங்கணும் யார்ட்டையாவது. நல்ல வெப் கேமராவா? கோப்ரோ வாங்க. எவ்வளோ தெரியுமா கோப்ரோ? 30,000. அசால்ட்டா சொல்றேன். கேபின் வெளில ப்ரொடெக்டருங்க. கீழே ஒன்று இருக்கு. ஒயரிங் தேவா ரொம்ப பிடிப்பாங்க. 40 நிமிஷம் தான் ரெக்கார்டே ஆகுது. திருப்பி மறுபடியும் காப்பி போட்டு எத்தனை எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நல்ல எஸ்எம்பிஎஸ் போட்டுருங்க. எதுக்குன்னா கரண்ட் பண்ணா கூட இன்னைக்கு நம்ம ஹை வோல்டேஜ் வந்து 400 வோல்டேஜ் தெரியுமா இன்னைக்கு? அப்படி நான் ஒரு வேலை நான் ஆன் வச்சுருந்தீங்க நல்லதா. இது நான் இது போடலன்னா நல்லதா மதர் போர்டு போயிடும். இது போனால் இது நான் 4000 ரூபா தான். யூபிஎஸ் ஒன்று வாங்கி வச்சுருவேன். யூபிஎஸ் போயிடுங்களா? ஏய் யூபிஎஸ் கிட்டத்தட்ட 4000 வந்துடா. அதுக்கு நான் இதே போட்டேன், புரியுதா? அதனால இதில் போட்ட முடியும். அதாவது இது தனியாக இப்படி இருந்தாலும் 2000க்கு வாங்குறதுக்கு இதே கொண்டு இதுலேயே நான் காசை போட்டேன். அது ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு நான் வாங்கி எக்ஸ்ட்ரா நான் வாங்கி மாட்டினா கூட இது நல்லதாக மாட்டிருக்கனால எனக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ எனக்கு ஒரு சின்ன ட்ரைபேட் வாங்கி ஒரு 400 பிறகு கேமரா எப்போ ஆஃப் ஆனிச்சுன்னு தெரியல. வேறு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஓகே வந்து மதர் போர்டு எடுத்து கேமரா வைக்க வேண்டியதுதான். மதர் போர்டு 4 ஓட்டை இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா கேமராவில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லாமல் கேமரா ஆஃப் ஆகிட்டு இப்போ வந்து மொபைலில் வீடியோ எடுக்கிறேன். மொபைலில் வீடியோ பார்த்துட்டு ரொம்ப போராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோட மொபைல் 4 வருஷம் பார்க்கறதுனால ரொம்ப போராக இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு வழி இல்லை. எதுவும் முடிச்சாகணும். அதனால தான் சார்ஜ் எடுத்து இருந்தாலும் இந்த வாரம் 3 நாள் ஆகும். அது உள்ள நான் பிஜிஎம் வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா மதர் போர்டு தனியாக கழட்டி வச்சுட்டேன். மதர் போர்டை தனியாக கழட்டிட்டு இப்போ கேபிள் மேனேஜ்மெண்ட்டில் ஸோ சிபியூ பின் ஒயரை வந்து இந்த பக்கமாக ஓட்டுறது சிபியூ பின் ஒயரை மேலே இருக்கிற ஐஓசி தனியாக கலந்துட்டு சிபியூ வேறு வந்து இந்த வழியாகவும் அடுத்து ஃபேன் வேறாகவும் இந்த வழியாகவும் வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி முதல் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கேபிள் வந்து கரெக்டாக முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா அம்மங்குடி இதிலே போட்டிருப்பாங்க. இந்த பக்கமாக காற்று வெளியே போகணும். ஸோ காற்று வெளியே போகணும். இதுதான் போகணும். காற்று உள்ள வரணும். காற்று உள்ள வரும். காற்று உள்ளே வரும். இது காற்று வெளியே போகும். ஃபேன் எக்ஸல்ஸ் கொடுக்கணும். ஃபேன் வேற இப்படி வெளியே எடுத்துக்கணும். வெளியே எடுத்துக்கணும். இந்த ஃபேன் வரையும் வெளியே எடுத்துக்கணும். ஓகேவா? ஃபேன் 2 வரையும் போட்டோலே வெளியே எடுத்துக்கணும். நான் கேபிள் கொஞ்சம் இடமா இருக்கும். அப்போதான் கண்டுபிடிச்சேன். அது சிபியூ வேறு. இது 24 பின். இது வந்து யூஎஸ்பி சிபியூ வேறு. சிபியூன்னு இதே போட்டுருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஈஸி தான். நானே கற்றுக்கிட்டேன். நிறைய பண்ணும்போது உங்களுக்கு சிபியூ வேறு. சிபியூ வேறு. இது வெளியே விட்டுருங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
ஆன் பண்ண போகிறேன். சுவிட்சு போடல பின்னாடி. போட்டேன் அந்த போகிறேன். நான் போட்டு பயன்படுத்துவேன். எவ்வா சுத்திலெல்லாம் லைட்லாம் எப்படி மாட்டாவா எல்லா வேணும் சுத்து. சூப்பரா இருக்கு. எப்படி வெளியே ஆர்ஜிபி கிளியும் ஆர்ஜிபி கிளியும் ஆர்ஜிபி கிளியும் ஆர்ஜிபி. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிசி வெற்றிகரமாக பில்ட் பண்ணி முடிச்சிட்டேன். பிசி ஆன் ஆகிட்டு பின்னாடி எனக்கு ரன் ஆகிட்டு இருக்குது தெரியும். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நானே ஒரு பிசியை பில்ட் பண்ணேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறதே தெரியல, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள் கழிச்சு எடுக்கிறேன். பிசி பில்ட் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். டிரைவரு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ ஸ்டோரேஜ் இல்லாத காரணத்தினால வீடியோ எடுக்க முடியல. திருப்பி மறுபடியும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இப்போ செல்லில் தான் வீடியோ எடுக்கிறேன். என் ஃப்ரெண்டோட செல்லு. கேமரா வந்து ஃபுல்லு. கேமரா வந்து எத்தனை வாட்டி எடுக்கிறது, செம ஈட்டாக வேறு ஆகிட்டு கேமரா. ஸோ அதாவது என் செல்லையும் பாதி வீடியோ எடுத்திருக்கேன். அன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆகிட்டு. ஸோ வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆகிட்டு. அது நான் அன்றைக்கி ராத்திரி நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன் Windows 11. பட் இருந்தாலும் எனக்கு நிறையா டவுட்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மொத்தமாக கிளாரிஃபை பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 4லேருந்து 5 நாள் ஆகிட்டு. ஆனால் நான் நிறைய முடிச்சிட்டேன். வீடியோ எடுக்க அலுப்பு, அதனால் வீடியோ எடுக்க முடியல. நான் வாங்கியிருக்க கீபோர்ட் மவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஸ்போர்ட்ஸில் தான் வாங்கினேன். ஸோ கீபோர்ட் மவுஸும் செட் பண்ணிட்டேன். உங்களுக்காக காமிக்கிறதுக்காக கீபோர்ட் மவுஸு பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா வந்து 650 ரூபாய்க்கு வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கீபோர்டும் ஒரு மவுஸும் ஒயிட் கலரில் வரும். ஸோ ரெண்டுமே RGB. மொத்தமாகவே நான் செட் பண்ணியிருக்கிறது எல்லாமே RGB. மெக்கானிக்கல் கீபோர்ட்லாம் கிடையாது. நார்மலான கீபோர்ட், நார்மலான மவுஸ் தான். ஸோ மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸ் ப்ரோ பேக்லைட் கேமிங் காம்போ கிட்டா. ஸோ இதில் வந்து ஒரு OTG அடாப்டர்னு வந்துச்சு. ஸோ சூப்பரான ஒரு மவுஸ் கீபோர்டாக சொல்லணும். உங்களுக்கு இந்த சவுண்ட்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மவுஸும் சூப்பராக தான் இருக்குது. ஸோ மொத்தமாகவே கீபோர்டு மவுஸ் சூப்பர். மானிட்டர் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு வாங்கினேன் செப்ரானிக்கோட. ஸோ உள்ளத்திலே காசு கம்மியானதுன்னா இது மட்டும்தான். ஸ்டிக்கர் கூட நான் பிரிக்கணும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டிக்கர் கூட நான் அப்படியே தான் வச்சுருக்கேன், பிரிக்காம தான் வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ மானிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு ஒரு நல்ல மானிட்டர் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் HD மானிட்டர். ஸோ கலர்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு என்ன இருக்குமோ அதை விட பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க செப்ரானிக்கில். ஸோ பிசி உங்களுக்கு நல்லா தெரியும். பிசிக்கு வந்து நான் முன்னாடி வந்து அது என்னடா அது துணி போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டஸ்ட்டு வந்து கூரையாக இருக்கிறதுனால ஸோ கீத்து தானே போட்டிருக்கேன். ஸோ டஸ்ட்டு பணிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஷால் இருக்கும்ல ஒரு 150 ரூபாய்க்கு நல்ல ஷால் வாங்கி, பிளாக் கலர் ஷாலாக வாங்கி அதை விட்டு முன்னாடி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து மெக்கானிக்கல் இந்த மெஷ் இருந்துச்சா அதுக்கு மேலேயும் ஒட்டி இழுத்து விட்டுட்டு நல்லா கட் பண்ணிட்டேன். பிசி தொம் தானே இருக்க போகுது. ஸோ மேலேருந்து டஸ்ட்டு விழுந்து திருப்பி உள்ளே போயிட்டு மேலேயும் போட்டேன். ஸோ அந்த பக்கம் நான் ஒன்றும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. ஸோ அந்த பக்கம் டேப் போட்டலாம் நினச்சா அது நான் ஒட்டவே இல்லை. என்கிட்ட ஈத்தர்நெட் இருக்கிறதுனால ஈத்தர்நெட்டை கனெக்ட் பண்ணிட்டு Windows 11 எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டேன். இதில் வைஃபை கிடையாது, நார்மலான போர்டு தானே. ஸோ 4500 ரூபாய்க்கு வாங்கின போர்டில் என்ன இருக்குமோ அதான் இருக்குது. இதில் வைஃபை கிடையாது, ப்ளூடூத்தும் கிடையாது. அப்படி வாங்கினா தனியாக அடாப்டர் வாங்கி தான் சொல்லிக்கணும். ஸோ இருந்தாலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். கேபிள் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிகினராக, அதாவது ஒன்றுமே தெரியாதனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது கேபிள் மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும். அடுத்து இதில் வந்து நான் வந்து தனியாக ஒரு என்னோட அம்மா லேப்டாப்பில் இருந்த ஒரு ஹார்ட் தூக்கி இதில் போட்டிருக்கேன். இந்த ஆல்ரெடி நான் வந்து WD Blue 500 GB SSD NVMe SSD போட்டதுன்னா அடுத்து இப்போ ஒரு அம்மா லேப்டாப்பில் உள்ள அதுவும் ஒரு WD Blue தான், ஒரு 500 GB ஹார்ட் போட்டிருக்கேன். இதில் அடுத்து கேபினெட் நல்ல கேபினெட் தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் RGB கேபினெட்டு. 4 ஃபேன் இருக்குது. அடுத்து மேலே ஒரு ஃபேன் எக்ஸ்ட்ரா நான் ஒரு ஃபேன் வாங்கி போட்டிருக்கேன். UPS வந்து ஒரு நல்ல UPS. அடுத்து வந்து ஏர் கூலர் வந்து நான் அதுவும் ஆன்டி ஸ்போர்ட்ஸில் பார்த்துருக்கேன். ஏர் கூலர்னா அந்த ஸ்டாக் கூலர் எடுத்துகிட்டு ஏர் கூலர் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் ஸ்டாக் கூலர் எடுத்துகிட்டு ஏர் கூலர் போகிறதுக்கு நல்ல ஒரு ஏர் கூலர் வாங்கணும். ஸோ மற்றபடி இந்த டேபிளுக்கும் அன்பாக்சிங் வீடியோ நான் போகிறேன் சீக்கிரமாகவே. இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா 1700 ரூபாய்க்கு வாங்கினது. நல்ல டேபிள் தான் இதுவும். இப்போ நான் எதெல்லாம் பட்ஜெட்டில் போட்டிருக்கேன்னா மானிட்டரும் கீபோர்டு மவுஸ் இது மட்டும் தான் பட்ஜெட்டு. டேபிள் கூட நல்ல டேபிள் தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு ஆஃபர் ஆகிறதுனால நல்ல டேபிள். அடுத்து உள்ள காமன்ஸ் எல்லாமே வெறித்தனமாக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செம்ம ஒரு சூப்பரான
எல்லாமே மதர் போர்டை தவிர்த்து பாக்கி எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹைஎண்ட்ல தான் போட்டிருக்கேன். எல்லாமே ஆஃபர்ல வாங்கினது. உனக்கு இந்த அளவுக்கு எப்போ உனக்கு ஆஃபர்ல கிடச்சுன்னு கேட்டிங்கன்னா, கார்டு ஆஃபர். அது இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டே இந்த கரெக்டாக 8 மணிக்கு சேல் வரும். இந்த 8 மணிக்கு சேல் வரப்போ பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்துருந்து இங்கே படத்தில் சொல்லுவான்ல, கண்ணி வச்சு பிடிச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லுவானு, அது மாதிரி ஒன்னொன்னுத்தையும் கண்ணி வச்சு வாங்கியிருக்கேன். எல்லாத்தையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாகும் போது ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு கூட ஆனாகுமா ஆனாகாதா என்ன நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனானதுக்கப்புறம் வந்துச்சு பாருங்க சந்தோஷம். அப்பா ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது வார்த்தைகள் இல்லை. ஏன்னா நம்மளே ஒரு செஞ்சு ஒரு ஒன்றுமே தெரியாது, எனக்கு ஒரு பேசிக் எதுவுமே தெரியாது. அம்மா லேப்டாப் பிரித்து ஹார்டிஸ்க்லேருந்து எஸ்எஸ்டியை மாற்றிருக்கேன், அவ்வளோ தெரியும். அது சுத்தம் பண்ணியிருக்கேன். மற்றபடி எனக்கு பிசி பற்றி ஒன்றுமே கிடையாது. தெரியுங்க, எங்கள் வீட்டில் பிசி இந்த கிடையாது, இது எதுவுமே எனக்கு பிசி பற்றி நாலேஜே கிடையாது. கடையில் தான் பில்ட் பண்ணலாம்னு எல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து பார்த்துருவோம், ரிஸ்க் எடுத்து தானே ரிஸ்க் சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து 30,000க்குள்ளேயே மொத்தமாக முடிச்சிட்டேன். இதற்கு எவ்வளோ கேட்டாங்க? 32,500 கேட்டாங்க. நான் இந்த ஸ்பெக்கை நான் தனியாக வாங்கணும்னா. பட் நான் மொத்தமாகவே 24க்குள்ளேயே முடிச்சிட்டேன். ஃபியூச்சரில் வேணால் கிராஃபிக்ஸ் கார்டு இதில் அப்கிரேட் பண்ணால் வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கிராஃபிக் கார்டு ஃபியூச்சரில் ஒரு 15,000 30,000 நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி போட்டால் இது வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு நான் இன்னும் படித்து எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு நல்ல ஒரு 1 லட்சத்துக்கு நான் பிசி பில் பண்ணால் செகண்ட் பிசியை கூட என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு நல்ல அம்மா லேப்டாப் இருக்குது. இதில் நான் சாம்சங் எஸ்எஸ்சி போட்டு வச்சுருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பக்காவான பிசியை என் மனசுக்கு என்னால் எந்த அளவுக்கு ரெடி பண்ணணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி இது பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிசி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸான ஒரு சிப்பு தான் இது. நான் இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன், 3 நாள் யூஸ் பண்ணி பார்த்தப்ப எனக்கு வந்து 40 தாண்டவே இல்லை. டெம்பரேச்சர் எனக்கு வந்து 40 தாண்டி போகவே இல்லை. நான் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஹாட்ஸ்டாரில் வந்து கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்தேன், எனக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து 40-45 தாண்டி போகவே இல்லை. இப்போ நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் தாண்டி போகுது, ஏன்னா கிட்டத்தட்ட 10-15 மணி நேரம் ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். லைவ்ல தான் இருக்க போகிறோம், லைவ்ல எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் எதுவும் வந்தாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்ஸில் ரீப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ போடணும்னா சொல்லுங்கள், வீடியோவும் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஆதரவு தெரியுங்க. நன்றி, வணக்கம். Yeah, she's got some nice long hair, and you know that she's a bad chick. All the boys stare, can't help it, it's a habit. Clothes that she wears, short skirt and a jacket. I just wanna get her all alone on a mattress. I just wanna have it, I just gotta have it. Rumors all around say her body is fantastic, all natural, not a piece of fur is plastic. Head to her toes, yeah, they say that she's a latch. Yeah, the whispers all around say she has a reputation. Don't believe it till I see it, so I want a demonstration. And I've always learned it better with a hands-on education. So I need a private session if you get what I am saying. And they say that she's not easy, no, she's really complicated, but that only makes it better, and it's got me so fixated. And I'm not the type to wait around, I've never hesitated, but she's got me captivated, so the game, I'm gonna play it, yeah. She got a body like a ghost, and she likes to keep the party going.